யார் அது? என்னாச்சு சிந்தியா? என்ன ஆச்சு? அக்கா அங்கே யாரோ நிற்கிற மாதிரியே இருக்குக்கா. எங்க? ஐயோ ஆண்டவா, அது கேர்டன் ஆடுது சிந்தியா. கேட்டனா? நானும் ஏதோ தப்பாக ஏதோ நினச்சிட்டேன். இப்போதான் நிம்மதியாக இருக்கு. உனக்கு நிம்மதியாக இருக்கும், ஆனால் எங்கள் நிம்மதியெல்லாம் போச்சு. ஏன் சிந்தியா இப்படி பண்ணுற? ஏன்க்கா இப்படி சொல்கிறீங்க? என்னை ஆறுதல் படுத்த வந்தால் இப்படி கோவப்படுறீங்க. என்னது ஆறுதலா? நீங்களே சொல்லுங்கள். ஒரு வாட்டி ஆறுதல் சொல்லலாம், இல்லை 2 வாட்டி ஆறுதல் சொல்லலாம். என் வாழ்க்கை முழுக்க இவருக்கு ஆறுதல் சொல்லியே போயிடும் போல இருக்கு. நீங்களே சொல்லுங்கள். மனுஷனாக இருந்தால் பயம் இருக்கும், ஏதாவது ஒன்றுத்துக்கு பயப்படலாம், அப்படி தானே? ஆனால் இவன் வாழ்க்கையே பயமாக தான் இருக்குது. நின்னா பயம், உட்காந்தா பயம், நடந்தா பயம், கதவை தட்டுனா பயம், கதவை மூடுனா பயம், வாழ்க்கையே பயத்தோடு இருக்கா. என்ன பண்ணுறது? என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? அவங்க தங்கச்சி தானே. சரி சரி சரி, ஓகே, போய் தூங்கு. நானும் போய் தூங்க போகிறேன். எனக்கு நாளைக்கு இன்டர்வியூ இருக்கா, சீக்கிரமாக நான் எழுமணும். சரி, படுத்து தூங்கு, சரியா? என்னது இவ்வளோ நடந்து நீங்கள் தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு என்னை தனியாக இந்த ரூமில் விட்டு போகிறேன்னு சொல்லிங்க. நானும் உங்கள் கூட வருவேன். என்னது? ஏன் கூட? ஏன் ரூம்லையா? ஏசப்பா, உனக்கு பயந்து தான் நான் தனியாக போய் தூங்கினேன். போய் ஒரு நைட்டு கூட ஆகலை, அதுக்குள்ளே திரும்பியுமா? இங்கே பாரு சிந்தியா, நீ எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவ. பேய்க்கு பயப்படுவ, இருட்டுக்கு பயப்படுவேன், இந்த உலகத்துக்கே பயப்படுவேன். ஆனால் நான் பயப்படுற ஒரே ஆள் நீ மட்டும்தான். என்னால் முடியல சிந்தியா. சரிக்கா, பார்த்துக்கலாம். உங்கள் தங்கச்சி தானே நான். சரி, அந்த ஒரே காரணத்துக்காக தான் பொறுத்துட்டு இருக்கேன். வா ஆண்டவா, நீ எத்தனை மாதம் கழிச்சு நான் தூங்க போகிறேனோ தெரியலையே. தூங்கலாம் வாங்க. என்ன நிஷியா, காஃபி குடிச்சிட்டு இருக்க? ஸ்கூலுக்குலாம் கிளம்பலையா? எனக்கு இன்னைக்கு லீவே. பவ் என்ன தேடுற? இல்லை பவுன்னு சொன்னியே, அதை நாய் தான் வந்துச்சோன்னு நினைச்சேன். மொக்க போடுறமா காலங்கத்தால நீ. சரி விடு. மொக்க போடாம காலேஜ் போ. சரி போகிறேன். சரி, காலையிலே 2 பேரும் ஆரம்பிச்சிட்டிங்களா? என்ன பிரச்சனை? எல்லாம் இந்த பயந்தாங்கோலியால தான்க்கா. யார் பயந்தாங்கோலி? ஓரா பேசாத. சரி நிறுத்துங்க. நிசியா, பாரு உன் ரூம் பாரு எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த துணியை நீ மடிச்சு வை. அப்பா அம்மா சாயங்காலம் வந்தால் கத்த போகிறாங்க. போகிறேன். நீங்கள் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. போ. பாருங்கக்கா எப்படி இப்படி பேசுகிறான்ட்டு. சரி, உனக்கு உடனே அவ்வளோ சொன்னால் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே. சரி, வந்ததே மறந்துட்டேன் பாரு. என்னன்னா இன்னைக்கு எனக்கு இன்டர்வியூ இருக்குது, ஓகேவா? அதனால் நான் உன் கூட வர முடியாது. நீ பஸ் ஸ்டாண்டுக்கு நீ ஏன் நடந்து போயிடு, சரியா? அக்காவுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்புறம் நான் கொஞ்சம் லேட்டாக கிளம்புவேன். அதனால் பார்த்து பத்திரமா போகணும், சரியா? சரிக்கா. இவங்க வேற பார்த்து போன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு எது பார்த்தாலும் பயமாகவே இருக்கு. சரி, என்ன பண்ணுறது? போவோம். பாடா, சீக்கிரமாக வந்துட்டோம். இன்னும் 20 minutes இருக்கு காலேஜ் பஸ் வர. என்ன பண்ணுறது? அங்கே ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்காங்க? எதுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்காங்க கூட தெரியலையே. இத்தனை பஸ்ஸு வருது, ஒரு பஸ்ஸில் கூட ஏறவே இல்லை. ஒருவேளை என்னை கிட்னாப் பண்ணுறாங்களோ? ஐயோ, என்ன பண்ணுறது? போயிடலாமா? இல்லை, வேணாம். அவங்க கிட்னாப் பண்ணுற ஆளுங்க யாராவது ஒளிஞ்சிட்டு இருந்தா என்னை வேனில் தூக்கிட்டு போயிடுவாங்க. வேண்டாம், நம்ம அக்காவுக்கே கால் பண்ணலாம். ஹலோ அக்கா. ஹலோ, சொல்லு சிந்தியா. அக்கா, சீக்கிரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க அக்கா. இங்கே யாரோ என்னை கிட்னாப் பண்ண ட்ரை பண்ணுறாங்கக்கா. கிட்னாப்பா? என்ன சொல்கிற? என்ன அக்கா இருங்கக்கா, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறா டைம் இல்லைக்கா. சீக்கிரம் வாங்க. நீங்கள் எப்போ லேட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ஆபத்து தான் அக்கா. சீக்கிரம் வாங்க. சிந்தியா, என்னாச்சு சிந்தியா? உனக்கு ஒன்றும் ஆகலையே? இல்லைக்கா, கரெக்டான டைம் தான்க்கா வந்தீங்க. வாங்கக்கா, போகலாம். என்னாச்சு? யாரு? அங்கே இருக்காங்களே, அவங்க தான் என்னை ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்காங்கக்கா. வேண்டாக்கா, நம்ம போயிடலாம்க்கா. இரு. யாரோ வர்ற மாதிரி இருக்கு. அவங்க கேங்லேருந்து தான் நினைக்கிறேக்கா. வாங்கக்கா, போகலாம். என்னன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணு. தினேஷ் வா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? சாரிப்பா, டிராஃபிக்கில் லேட் ஆயிடுச்சு எனக்கு. இல்லை வரும், பரவாயில்ல. நான் இப்போ தான் வந்தேன். கிஷோர் அண்ணன் விட்டு போனார். நான் அவரோட வெயிட் பண்ண சொன்னேன். நான் தான் நீங்கள் போங்க ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதான் போயிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை வரும். சரி வாங்க தினேஷ், போனோம். ஷோ
கண்ணு தெரியாதவங்களா? ஆமாம், பாத்தியா, கண்ணு தெரியாதவங்க தான். உன்னால் சத்தியமாக முடியல சிந்தியா. ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கு முன்னாடி யோசி சிந்தியா. நீ பயப்படுறது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் பயமுறுத்துற. உனக்கு மட்டும் உள்ள கஷ்டம் எல்லாருக்கும் கஷ்டம் உன் பயத்தினால. ஏன் தான் இப்படி பண்ணுறியோ? இங்கே பாரு, எனக்கு முக்கியமான ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூ. இது மாதிரி வரவே வராது. இந்த நல்ல ஒரு சான்ஸை நான் மிஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீ கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறேன். ஆனால் பாத்தியா, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு பயந்து அவ்வளோ கஷ்டப்படுத்திட சிந்தியா நீ. சாரி அக்கா. பேசாத சிந்தியா, நான் கிளம்புறேன். ச்சே, அக்காவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஏய், என்னாச்சு? காலேஜ் போல? கொஞ்சம் பேசாம இருக்கியா? இவளுக்கு என்னாச்சு? சரி போ, என்னவோ இப்படி இருக்கணும். போய் டிவியாவது நம்ம பார்ப்போம். ரிமோட் எங்கே காணோம்? ஏய், ஒரு நிமிஷம் எந்திரிச்சு இருக்கியா நீ? போ, டார்ச்சர் பண்ணாம போய் உட்காரு நிஷா. பா, என்னதான் இவளுக்கு பா, இந்த வீட்டில் எந்த பொருளும் வச்ச இடத்துல இருக்கவே இருக்காது. உங்களில் சில பேருக்கு, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்னு சொல்கிறத விட சில பேருக்கு வந்து எப்படின்னா, லைட் ஆஃப் பண்ணி அந்த ரூம் இருட்டாக இருந்தாலே அந்த ரூம்குள்ளே போக பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, வேகமாக காற்றடிச்சதுன்னா அந்த ஜன்னலை பார்த்து ஸ்க்ரீன் அசையுது அப்படின்னு பயப்படுவாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, ரொம்ப மோசம். அவங்களுக்கு வந்து யாராவது நடந்து போகும்போது அவங்க நிழலை பார்த்தாலே பயந்துருவாங்க. என்னதுன்னு நினச்சி பயப்படுவாங்கன்னு நான் அக்கா சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும் இல்லையா? தேவையில்லாத பயங்கள்லாம் நிறைய பேருக்கு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேமிலியில் இந்த மாதிரி யாருக்காவது கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏன் உங்கள் அண்ணா, உங்கள் தம்பி, உங்கள் அக்கா, உங்கள் அண்ணா யாராவது இந்த மாதிரி பயப்படலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட யாராவது எதுக்கு எடுத்தாலும் பயப்படுற, அவங்கள என்ன சொல்லி கூப்பிடுவாங்க தெரியுமா? பயந்தாங்கோலி அப்படிலாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண மாட்டோம் இல்லையா? நீங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க, ஏசப்பாவோட செல்ல பிள்ளைங்க. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி பயத்தின் இதில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆண்டவர் வசனம் சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வார தாட் ஃபார் த டேவுமே அதே தான். ஸோ வசனம் அக்கா படிக்கிறேன், கேட்குறீங்களா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வசனம் எங்கே இருக்குன்னா, ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்தில் இருக்குது. ஸோ இது ஃபர்ஸ்ட் லைனில் என்ன இருக்குது தெரியுமா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா வந்து பைபிளில் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு பயப்படுவாங்க. சில பேர் பெரிய பெரிய எக்ஸாம்ஸ்லாம் நினச்சி பயப்படுவாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறத பற்றி பயப்படுவாங்க. போயிட்டு வரும்போது பயப்படுவாங்க. இங்கே யாராவது பார்த்துட்டாலே பயந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் நீங்களாம் எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, அப்படி தானே? எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தைரியம் உங்களுக்கு எப்படி வருது தெரியுமா? ஏசப்பா தான் உங்கள் கூட இருக்காங்க. அதனால தான் நீங்கள் தைரியமாக பயப்படாமல் இருக்கீங்க. மனுஷங்கள் உலக பிரகாரமாக இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய விஷயத்துக்கு பயந்தாலும் நீங்கள் தைரியமாக இருக்கிறதுக்கு ஏசப்பா உங்களோடு இருக்கிறேன் அப்படின்ற அந்த வார்த்தை தான் உங்களை வந்து பயப்படாமல் வச்சுருக்கு. உங்களில் கூட பார்த்துட்ருக்க நிறைய பேருக்கு எக்ஸாம் எப்படி பண்ணுவோமோ, நம்மளுக்கு இதுக்கடுத்து இந்த கொரோனா சிச்சுவேஷன் இப்படி இருக்கே, இதுக்கடுத்து நம்மளை ஸ்கூலுக்கு வர சொல்ல போகிறாங்க, காலேஜுக்கு வர சொல்ல போகிறாங்க, நிறைய பேர் வெளியில் போக வேண்டியிருக்கும். ஸோ பழையபடி இல்லாமல் நம்ம சிச்சுவேஷனே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே, இதனால் எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுவோம்? அதனால நமக்கு வந்து வெளியில் போகும்போது இந்த கொரோனாலாம் வந்து இன்னும் சரியாகலைன்னு சொல்கிறாங்களே, இன்னும் அதிகமாகும்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி நிறைய கவலைகள், இந்த மாதிரி நிறைய பயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கா? ஏசப்பா உங்களை பார்த்து இன்றைக்கி சொல்கிறாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நீ எதை குறித்தும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லிட்டாரு. இந்த வானத்தையும் இந்த பூமியும் படைச்ச ஏசப்பாவே உங்களை பார்த்து நீ பயப்படாதன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம பயப்படலாமா? சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பயப்படலனாலும் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் வந்து பயந்தாங்கன்னா இந்த வசனத்தை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரியா? நீங்கள் ஏசப்பா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, ஏசப்பா உங்க கூட இருக்காரு, நீ பயப்படாதன்னு சொல்லுங்கள். அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பயம் வந்து எப்படி அவங்கள விட்டு ஓடி போகுதுன்னே தெரியாது, சரியா? பைபிளெல்லாம் பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்களில் நிறைய பேர் வந்து பயப்படும் போது ஏசப்பா வந்து பயப்படாதே அப்படின்னு சொல்லியிருப்பார்.
உங்களுக்கு நிறைய பேர் கூட தெரிஞ்சிருக்கும், பைபிளில் வந்து 366 டைம்ஸ் வந்து பயப்படாதே அப்படின்ற வார்த்தை இருக்கான். ஸோ இந்த வருஷத்தில் 365 டேஸ் இருக்குது. ஆனால் 4 வருஷத்துக்கு ஒரு முறை லீப் இயர் வருது. அப்போ எத்தனை டேஸ்? 366 டேஸ் இருக்குது. ஸோ அந்த டேயில் கூட வந்து மிஸ் பண்ணாமல் ஏசப்பா வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படக்கூடாது, ஓகேவா? ஸோ எல்லாரும் வந்து பயப்படாமல் இருங்க, ஏசப்பா உங்களோட இருந்து வழி நடத்துவார், ஓகேவா? ஐயோ, கிச்சனில் ஜூஸ் வச்சா போய் குடிக்க மாட்டேன், போய் குடிக்கணும். ஓ, ஏசப்பா நமக்குள்ளே இருந்தால் எந்த ஒரு பயமும் இருக்காது. நான் இதுலேருந்து கற்றுக்கிட்டேன். அப்போ நான் ஒழுங்காக ப்ரேயர் பண்ணி பைபிள் ரீட் பண்ணி ஏசப்பா எனக்குள்ளே இருந்தால் இந்த உலகத்தை பார்த்து நான் பயப்படாமல் அதை ஜெயம் கொள்ளுவேன். ஏசப்பா எனக்குள்ளே வாங்க ஏசப்பா. என்ன சிந்தியா, காலேஜ் போகலையா? வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வேற உன் மேலே கோவப்பட்டு அப்படியே வந்துட்டேன். சரி வா, நான் உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணிடுறேன். அட்லீஸ்ட் ஆஃப்டர்நூன் செக்ஷனாவது நீ அட்டென்ட் பண்ண, சரியா? முக்கியமாக ஏதோ லேப் வேறு இருக்குதுன்னு சொன்னல. சரி வா போகலாம். அக்கா ஒரு நிமிஷம்க்கா. சாரி அக்கா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன். என் பயத்தினால எதுவுமே என்னால் விடுதலையாக செய்ய முடியல. இப்போதாங்க்கா புரிஞ்சுட்டேன். ஏசப்பா எனக்குள்ளே இருந்தால் எல்லா பயமும் போயிடும்ன்ட்டு. ஏசப்பா எனக்குள்ளே வந்துட்டாங்க. அதனால் நான் இனிமேல் எதுக்குமே பயப்பட மாட்டேங்க்கா. அப்பா, இதை கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிந்தியா. நீ மட்டும் இல்லை, நான் கூட விடுதலையாக இனிமேல் வாழ. ஏன்னா இனிமேல் நீ தான் பயப்பட மாட்டியே. நீங்களும் விடுதலையோடு வாழணுமா? விடுதலையோடு வாழ நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? அக்கா, அவங்க கூட தான் ஏசப்பா இருக்காங்களே. ஸோ நோ ஃபியர்.